வணக்கம் மக்களே, வெல்கம் டு மாதவி கார்த்திக் தமிழ் விலாக். இன்றைக்கி வந்து ஒரு குட்டியான விலாக் தான் பார்க்க போகிறோம். அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து நைட்டு வந்து டின்னர் வந்து சன்னா மசாலா பண்ணலான்ட்டு ரெடி பண்ணுறேன். ஸோ இதில் வந்து என்ன இதில் ஒரு ஸ்பெஷல்னால், இந்த சன்னா மசாலா வந்து நான் வந்து செய்கிறன்றதுக்காக சொல்லலை, அவ்வளோ வந்து வாசனையாக இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு சில ட்ரிக்லாம் இருக்குது. இப்போ வாங்க நம்ம வந்து எப்படி பண்ணலான்றதை உங்களுக்கு நான் இதை சொல்லித்தரேன். குக்கர் வந்து நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சீரகம், பட்டை, ஏலக்காய், பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. அப்புறம் வந்து அந்த அன்னாச்சி மொக்கு அதையும் போட்டுக்குங்க. ஸோ இதெல்லாமே லைட்டாக போட்டுங்க, ரொம்ப போட்டால் வந்து பட்டை கிராம்பு வாசனை அடிக்கும். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து எண்ணெய் விட்டு வதக்கிக்குங்க. கொஞ்சம் நல்லாவே எண்ணெய் ஊற்றணும், ஏன்னா வந்து அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது வந்து நான் வந்து காலையில் வந்து சப்பாத்திக்கு பண்ணேன்னா நைட்டு வந்து பரோட்டாவுக்கு வச்சுப்பேன். இதே சன்னாவை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பரோட்டாவுக்கு. ஆனால் நீங்கள் பரோட்டாவுக்கு வச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் ரைத்தாவும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஈஸியாக இது ஒரு டைம் பண்ணோன்னா நம்மளுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் முடிஞ்சிடும், டின்னருக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை உப்பு போட்டு வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. ஸோ பிரியாணிக்கு போடுற அந்த பிரிஞ்சி இலையும் நீங்கள் போட்டுக்குங்க, ஏன்னா வந்து வாசனை நல்லாயிருக்கும் அது. ஸோ நான் இதுக்கு வந்து ஒரு 2 தக்காளியை வந்து பெரிய தக்காளியை வந்து அரைச்சிருக்கேன் மிக்சியில். ஸோ இது போல் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ இந்த தக்காளியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியிலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தான் அடுத்து நம்ம வந்து ஸ்பைசஸே வந்து ஆட் பண்ணணும். ஸோ இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து நம்ம வந்து தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் காரம் வந்து பார்த்து போடுங்க, ஏன்னா ஆல்ரெடி பச்சை மிளகாவும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து சோலே மசாலா வந்து கிடைக்கும், ஆனால் வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து எவரெஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வந்து இது வந்து ரொம்ப நான் இது சன்னா மசாலாவுக்கு இந்த மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன், எவரெஸ்ட்டு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சில்லி பவுடர், கரம் மசாலா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சன்னா மசாலா பவுடர். ஸோ இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை அப்படியே விட்டிங்கன்னா இது போல் நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கணும். ஸோ இந்த டைம் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வேக வச்ச சிக் பீஸு, இந்த வெள்ளை சுண்டல் வந்து நான் வந்து நைட்டே ஓவர் நைட்டு ஊற வச்சுருவேன். அப்போ தான் வந்து எனக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இல்லை நீங்கள் ஓவர் நைட் பண்ண முடியல அப்படின்னா வந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஸோ அந்த வெள்ளை சுண்டலை வந்து வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 5 விசிலுக்கு விட்டுருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து அப்படியே வந்து இதை கூட ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் குக்கரை எப்பயுமே க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. எப்பயுமே சுண்டல் வேக வச்ச தண்ணியை ஊற்றிடாதீங்க, அதில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. ஸோ அந்த தண்ணியும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ குக்கர் வந்து மூடி வச்சாச்சு. நான் வந்து சம்டைம்ஸ் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ட்ரையாக கேட்பாங்க, அப்போ எதுவுமே தண்ணி ரொம்ப ஊற்றாமல் ரொம்ப ட்ரையாக பண்ணி கொடுப்பேன். சம்டைம்ஸ் வந்து கிரேவியாக பண்ணுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கர் மூடி வச்சுட்டு நான் ஒரு 3 விசில் தான் வைக்க போகிறேன், ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து சன்னா வந்து ஊறி இருக்குது, ஊறி நம்ம வேக வச்சு தான் பண்ணோம். ஸோ ஒரு 3 விசில் போதும்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சு கிரேவி. ஸோ இது அப்படியே கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் உங்களுக்கு திக்னஸ் கொடுத்துரும். ஏன்னா இது ரொம்ப ட்ரை ஆகும் ஆறிடுச்சுன்னா. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ இது போல் பண்ணிங்கன்னா பயங்கர வீடே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இது வச்சு சாப்பிடும்போது மறக்காமல் ரைத்தா மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பிரகதி வந்து உங்களுக்கு வந்து ஒன்று காமிக்கணுமா. ஸோ அதை தான் வந்து சொல்லிகிட்ருக்கா. Out of Legos. This is the steering wheel, and it's the seat right here, and this is the ceiling, and you know what these are? These are the wheels, so the car can go. And I build these walls right here because so the baby, when the baby go drive the car, it won't fall down backwards. And very important to you is seat. Okay? Because if you don't have a seat, it will not be safe in the car. It will not be comfortable. And this is a rainbow car. I use all of the color of the rainbow. Isn't it cool? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளோசிங் டைம் ஆகிடுச்சு. ஸோ டின்னர்லாம் நாங்கள் முடிச்சிட்டோம். என்னோடய லாஸ்ட் வேலை வந்து டிஷ்வாஷர் போடுறது தான். இது வந்து எனக்கு வந்து யூடியூபர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, டிஷ்வாஷர் வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க, எனக்கு வந்து அந்த டிஷ்வாஷர் லிக்யூட் வந்து ஸ்டிக் ஒட்டிக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன ட்ரிக் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்து நான் வந்து வீடியோ வந்து எடுக்கலாம் அப்படின்னு பிளான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ இதில் வந்து பட்டன்ஸ்லாம் ரொம்ப பெருசாக அப்படின்லாம் எதுவும் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் கொடுத்தோன்னா அதுவே ஃபுல்லாக ரொட்டேட் ஆகி ஆஃப் ஆகிடும். ஸோ அதுவே வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையும் பண்ணிவிடும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதையுமே டச் பண்ண வேணாம், ஜஸ்ட்டு ஸ்டார்ட் மட்டும் வச்சிடணும். அப்புறம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையான ஆப்ஷன்ஸு, ட்ரை பண்ணணுமா வாஷ் பண்ணணுமா அப்படின்றது நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து டிஷ்வாஷர் லாக் அண்ட் ஓப்பன், அந்த பெரிய நாப் மாதிரி இருக்கிறது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இது இப்போ வந்து இப்படி தான் இருக்கும் உள்ளே. ஸோ நம்ம வந்து பாத்திரத்தை வந்து இதில் வந்து அடுக்கி வைக்கணும். இதில் பெரிய விஷயமே நம்ம வந்து பாத்திரத்தை எப்படி அடுக்கி வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி க்ளீனாக விளக்கி கொடுக்கும். ஸோ இது வந்து உண்மையிலே எனக்கு ஃபஸ்ட்டு நான் 1 இயர் இது இருந்தும் நான் யூஸ் பண்ணாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி தான் நானே யூஸ் பண்ணேன். ஏன்னா வந்து இந்தியன் கிச்சன்ஸ்க்கெலாம் வந்து இது வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அவ்வளோ சூப்பராக நம்ம பாத்திரத்தை விளக்கி அவ்வளோ க்ளீனாக கொடுக்குது. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான சேஃப்டி விஷயம் என்னென்னா, அந்த கீழே இருக்கிற அந்த பிளாக் கலரில் இருக்கிற கம்பியை மட்டும் நம்ம டச்சே பண்ணக்கூடாது. ஸோ டச் பண்ணோன்னா கை அப்படியே ஒட்டிக்கும், அவ்வளோ ஹீட். அந்த பிளாக் கலர் கம்பியை மட்டும் தொட்டுறாதீங்க. அப்புறம் வந்து லாஸ்ட்டாக உள்ளே வந்து அந்த எண்டில் வந்து எதுவும் வெங்காயம், தக்காளி அது போலலாம் அடைச்சிருக்கக்கூடாது அந்த இடத்துல. இந்த லாஸ்ட்டாக ஃபில்டர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த இடம் அடைச்சிக்கிச்சுன்னா நீங்கள் வந்து டிஷ்வாஷர் போட்டுட்டு எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டீங்க அப்படின்னா அது அடைச்சிருந்தா தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ இந்த 2 விஷயமும் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்துக்குங்க. ஸோ அந்த ரவுண்டாக இருக்குது பாருங்கள், அதில் தான் வந்து நம்ம வந்து டிஷ்வாஷர் லிக்யூடோ இல்லை டிஷ்வாஷர் பாட் மாதிரி இருக்கும். அதையும் வந்து இதில் இந்த இடத்துல தான் போடணும். பட் போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அதில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து ஸ்டிக் ஆகிறதே. அப்படி தண்ணி இருந்துச்சுன்னா ஒட்டிக்கும். ஸோ இது போல் தான் வந்து நிறையா டைம் எனக்கு ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன ஃபால்ட் ஆச்சு அப்படின்றதே கண்டுபிடிச்சேன். இந்த மாதிரி பாக்ஸில் தான் வந்து அந்த டிஷ்வாஷருக்கான பார்ட்ஸ் இருக்கும். இது வந்து நான் வந்து வால்மார்ட்டில் தான் வாங்கினேன். கிரேட் வேல்யூ வந்து செம்ம சூப்பராக வந்து வாஷ் பண்ணுது, செம்ம க்ளீனாக இருக்கும் பாத்திரம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரைஸும் வந்து ரொம்ப ரீசனபிள் தான். 90 பீசஸ் வந்து $8 $10 சம்திங் தான், பயங்கர ரீசனபிள். நீங்கள் ஒரு டைமுக்கு ஒரு
போட்டிங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து ஜஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன் பேக்கிங் சோடாவை வந்து போட்டுட்டு நல்லா ஷேக் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இது போல் நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஒட்டாது, பாத்திரமும் வந்து நல்லா க்ளீனாக விளக்கி கொடுத்துரும். 2வது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து போடுறதுக்கு முன்னாடி இதில் வந்து நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பாட் வந்து உள்ளே போடுவேன். ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும் போடுறதுக்கு முன்னாடி. அதே டைம் நீங்கள் கையில் எடுக்கும்போது உங்கள் கையும் ட்ரையாக இருக்கணும். அவ்வளோதாங்க, இந்த 2 விஷயம் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இப்போ நான் பாத்திரத்தெல்லாம் வந்து லோட் பண்ணி வச்சுட்டேன். தட்டு இது போல் நீங்கள் வந்து எந்த அளவு கரெக்டாக லோட் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து க்ளீனாக விளக்கி கொடுக்கும், இல்லைனா அப்படியே இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இது வந்து நெய் பாட்டில். இந்த நெய் பாட்டிலை வந்து நான் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணுறேன். இதில் மெயினான விஷயம் என்னென்னா, எண்ணெய் பாத்திரத்தெல்லாம் அவ்வளோ க்ளீனாக விளக்கி கொடுக்கும். அதான் இதில் வந்து பயங்கரமான ஆச்சரியமான விஷயம். ஸோ இப்போ இது வந்து நான் பாத்திரத்தெல்லாம் லோட் பண்ணிவிட்டு டிஷ்யூ வச்சு நல்லா இந்த இடத்த வந்து தொடச்சிருவேன். ஏன்னா அப்போ தான் வந்து தண்ணியே இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் வந்து அது ஒட்டாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு போடணும், அந்த இடத்துல வந்து எதுவும் அடைச்சிருக்கக்கூடாது. அடைச்சிருந்தா இது போல் வந்து தண்ணி நிற்கும், அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அது உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிஷ்வாஷரை வந்து ஆன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதில் பட்டன்ஸ் வந்து எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து ட்ரை வந்து ஆஃப் ஆகிடும். நம்மளுக்கே தெரியாமல் அங்கே வேலை பார்க்கும்போது பட்டன்ஸ் ஆஃபில் இருந்ததுன்னா அப்புறம் ட்ரையே பண்ணாது. ஸோ இப்போ எனக்கு வந்து ஆஃபில் வந்துடுச்சு. ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாத்திரம்லாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் எப்படி வெயிலில் வச்சு பாத்திரத்தை எடுக்கும்போது ஒரு ஃபீல் சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி எனக்கு எப்பயுமே டிஷ்வாஷர் வந்து போட்டு ஓப்பன் பண்ணனா அவ்வளோ பிடிக்கும். இப்போ பார்த்தீங்களா இந்த பாட்டிலை வந்து எவ்வளோ க்ளீனாக விளக்கி கொடுத்துச்சுன்ட்டு. ஸோ இது மட்டும் இந்த மாதிரி மிக்சியில் மட்டும் தண்ணி வந்து நிற்கும். நான் வந்து மோஸ்ட்லி மிக்சி, இந்த வுட் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து நான்ஸ்டிக்ஸ்லாம் போட மாட்டேன். சம்டைம்ஸ் சோம்பேறி பட்டேன்னா போட்டுருவேன். மோஸ்ட்லி வந்து அந்த மாதிரி போடாதீங்க. வுட்டு, நான்ஸ்டிக், அப்புறம் வந்து அயன் கடாய், அயன் திங்ஸ்லாம் போடாதீங்க. கேஸ்ட் அயன் வந்து போட்டிங்கன்னா சுத்தமாக வீணாக போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு பாத்திரம் வந்து எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு வந்து நிறையா பேருக்கு அந்த பார்ட்ஸ் வந்து ஸ்டிக் ஆகிற ப்ராப்ளம் வந்து இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த விலாகையும் பார்த்துட்டு நீங்களும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் மக்களே.